சமீபத்தில் தூத்துக்குடி திருநெல்வேலி பகுதியில் அதிக மழை பெய்து மக்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டனர். பல ஏரிகள் மற்றும் அணைகளிலிருந்து மழைநீர் வெளியாகி ஊருக்குள் புகுந்ததால் திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி ஆகிய ஊர்களே தாமிரபரணி நீரோடும் ஊர்களாக மாறியது. இந்த ஊர்களில் இருப்பவை எல்லாமே கிராமங்கள் தான். எனவே பல கிராமங்களும் நீரில் மூழ்கியது. பலரின் வீடுகளும் நீரில் மூழ்கியது. எனவே அருகில் இருந்த உயரமான வீடுகளில் தஞ்சமடைந்து உயிரை காப்பாற்றிக் கொண்டனர். மின்சாரம், தண்ணீர், உணவு என அடிப்படை தேவை கூட இல்லாமல் தத்தளித்தனர். எனவே அந்த ஊர் இளைஞர்கள் மற்றும் மீட்பு குழுவினரோடு இணைந்து செயல்பட்டனர். இதில் இயக்குனர் மாரி செல்வராஜும் ஒருவர். அமைச்சர் உதயநிதியோடு இணைந்து அவரும் களத்திற்கு சென்று பலரையும் மீட்க உதவி செய்தார். அதோடு மக்களின் நிலை பற்றி தொலைக்காட்சிகளுக்கு பேட்டியும் கொடுத்தார். இதையடுத்து இதை செய்ய மாரி செல்வராஜ் யார், அவர் என்ன அரசு அதிகாரியா இல்லை அமைச்சரா என திமுக கட்சியை பிடிக்காத பலரும் சமூக வலைதளங்களில் கேள்வி எழுப்பினர். இந்நிலையில் மாரி செல்வராஜ் தனது ட்விட்டர் பக்கத்தில், என் கலையும் கடமையும் நான் யார் என நிரூபிப்பது அல்ல, நீங்கள் யாரென உங்களுக்கு நிரூபிப்பது என பதிவிட்டிருக்கிறார். இந்த மாதிரி நியூஸை கண்டினியூஸா கேட்க ராஜ் டியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.